ஸோ இங்கே ரிலீஸ் பட்டன் இருக்குது. இந்த எண்டோட ஹோஸ் எடுத்து உள்ளே விட்டு இதை இப்படி எடுத்துட்டிங்கன்னா லாக் ஆகிடும். ஸோ இங்கேயும் வராது. சரிங்களா? இப்போ வந்து டர்போ நாசில், நான் வந்து டர்போ நாசிலில் சொல்கிறேன். ஸோ டர்போ நாசிலில் வந்து இங்கே ஒரு ரொட்டேட் கொடுத்து இங்கே ஒரு ரிலீஸ் பட்டன் இருக்குது, அதை இப்படி வச்சு ஃபிட் பண்ணிட்டிங்கன்னா லாக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் செட்டப் பொறுத்த வரைக்கும். இதை மாற்றுறதுக்கு இவங்க இங்கே கொடுக்குறாங்க பாருங்கள், இந்த கிளிப்பு இது கூட வரும். இது ஜஸ்ட்டு சும்மா அதை இப்படி வச்சு இந்த இடத்துல இப்படி வச்சு ஒரு லாக் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஹோல்டர் இருக்குது, ஹோல்டரும் அதே தான், சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ ஹோல்டரு இதுவும் மாட்டியாச்சு. ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் இங்கே பாருங்கள். ஸோ இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்போஸ் நம்ம ஸ்ப்ரே கன் அடித்து யூஸ் பண்ணலை அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஆன் ஆஃப் பட்டன் இங்கே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இந்த ஒயரை ரொட்டேட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வீலும் கொடுக்குறாங்க.